அப்படின்னு சொல்லக்குள்ளே கான்கிரீட் ரோடு காசு கேக்குறாங்க. අපි බලන මොකද්ද? நாங்க என்னத்தை பார்ப்போம்? පාරට කොන්ක්‍රීට් කොච්චරද සාක්කුවට කොච්චරද? ரோட்டுக்கு எவ்வளவு போகும், பொக்கட்டுக்குள்ள எவ்வளவு போகும்னு பார்ப்போம். களவெடுக்கிறதுக்கான ஒரு சதத்தை நாங்க கொடுக்க போறோம். එහෙනම් මඩකලපුව මහනගර සභාව அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாநகர අපේ சபை ජාතික ජනබලවේග කට්ටිය අතේ නම් තියෙන්නේ. எங்க தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் கையில அந்த අපිට විශ්වාසයි. எங்களுக்கு விசுவாசம். රටපුරා සියලු දිස්ත්‍රික්ක இலங்கையில எல்லா மாவட்டத்திலையும் ජාතික ජනබලවේගයේ කොඩිය ඔසවනකොට தேசிய மக்கள் சக்தி வெள்ளக்குள்ள මඩකලපුවේ කොඩිය ටිකක් යටින් තිබ්බේ. மட்டக்களப்புல வந்து கொடி கொஞ்சம் கீழே இருந்தது. හරි නෑ නේද ඒක? அது கொஞ்சம் சரியில்லை தானே? මොකද හිතන්නේ? என்ன நினைக்கிறீங்க? ඒක හොඳද? அது நல்லமா? මම අර කලින් කියපු ඔක්කොම උපතිලා வருடத்தில் பல்வேறு தரப்பட்ட வேலை திட்டங்களை செய்ய வேண்டிய மாநகர சபை இது. නගර සභාව එකතු වෙන සල්ලි ටික බලපුවාම மாநகர சபையில் சேர்க்கின்ற இந்த பணத்தை பார்க்கும் பொழுது තියෙන වැඩ කරන්න සල්ලි මදි. வேலை செய்யறதுக்கு வந்து காசு காணாது. අපි නොවැම්බර් මාසේ நாங்கள் நவம்பர் மாதம் අලුත් අයවැයේකට ඉදිරිපත් කරන්න සැලසුම් හදලා තියෙනවා. புதிய வரவு செலவு திட்டம் ஒன்றை நாங்கள் சமர்ப்பிப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். එම අයවැයේකනේ හදනකොට அந்த வரவு செலவு திட்டத்தில் මේ දිස්ත්‍රික් වලින් යෝජනා ටික එන්න ඕනකම තියෙනවා මහා ආණ්ඩුවට. நமது மத்திய அரசாங்கத்துக்கு வந்து இந்த மாவட்டங்கள் இருந்து வருகின்ற முன்மொழிவுகள் வரணும். දැන් මඩකලපුව නගර සභාව මොකද කරන්න ඕන? அப்படினால இந்த மட்டக்களப்பு மாநகர சபை என்ன செய்யணும்? තියෙන වැඩ ටික ලැයිස්තු කරගන්න ඕන. இருக்கிற வேலைகளை பட்டியலிடணும். පාරවල් හදන්න තියෙනවා. ரோட் போடணும். කාණු පද්ධතිය ප්‍රතිසංස්කරණය කරන්න තියෙනවා. கான்களை வந்து திருத்தணும். ආදානගාර හදන්න තියෙනවා. இந்த பூத உடல்களை எரிக்கும் அந்த පෙරපාසල් පවත්වාගෙන යන්න තියෙනවා. முன்பாலிவுகள் சரியான வகையில் கொண்டு செல்ல ජනතාවගේ ජන ජීවිතයත් එක්ක ගැටගැහුණු විශාල වැඩ කොටසක් තියෙනවා. மக்களது வாழ்க்கையுடன் பின்னிப்படைந்த பல்வேறு தரப்பட்ட හැබැයි வேலைகள். තියෙන සල්ලි ටික මදි. ஆனால் இருக்கின்ற பணம் போதாது. අන්න එතකොට මහා ආණ්ඩුවෙන් ඉල්ලන්න ඕන මෙහෙම වැඩ ටිකක් තියෙනවා අපිට සල්ලි ටිකක් දෙන්න කියලා. அப்படின்னு சொல்ல மத்திய அரசாங்கத்திடம் கேட்கணும், வந்து எங்களுக்கு இந்த இதுக்கு வந்து காசு காணாது, எங்களுக்கு இந்த பணத்தை பெற்றுக் கொடுங்கள். අපි හිතමු මෙහෙම நாங்கள் இப்படி யோசிப்போம். මඩකල බර්ගරේ කොන්ක්‍රීට් පාරක් දාන්න තියෙනවා. மட்டக்களப்பில் வந்து கான்கிரீட் ரோடு போடணும். නගර සභාවේ සල්ලි මදි. மாநகர சபையில காசு காணாது. මහා ආණ්ඩුව අපෙන් ඉල්ලනවා. மத்திய அரசிடம் கேட்கிறார்கள். අපි මොකද කරන්නේ? நாங்க என்ன செய்வோம்? කොන්ක්‍රීට් පාරට කොන්ක්‍රීට් දාන්න යෝජනාවක් ඇවිල්ලා තියෙනවා කියලා ඉස්සෙල්ලම බලනවා. முதல்ல நாங்கள் பாப்போம் கான்கிரீட் போடுறதுக்கான அந்த முன்மொழிவு வந்திருக்காங்க. ඊළඟ බලනවා එවලා තියෙන්නේ කවුද? அதுக்கு பிறகு பாப்போம் யார் அனுப்பி இருக்காங்க. ප්‍රශ්නයක් නෑ. ජාතික ජනබලවේගී නගර සභාවක්ම තමයි මඩකලපුවේ තියෙන්නේ. එහෙනම් බය වෙන්න දෙයක් නෑ. SP ආගෙන දිනනවා. அப்படின்னு சொல்ல கண்ணை மூடிட்டு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் தான். ඇයි අපිට විශ්වාසයක් තියෙනවා. අපිට විශ්වාසයක් තියෙනවා ඒ කොන්ක්‍රීට් එක පාරටම යන බව. அது எங்களுக்கு ஒரு விசுவாசம் இருக்கிறது, வந்து அந்த கான்கிரீட் வந்து ரோட்டுக்கே போகும்னு சொல்ற நம்பிக்கை தேசிய மக்கள் சக்தியின் வழியா හරි නගර සභාව තියෙන වෙන කෙනෙක් අතේ. இந்த மாநகர சபை வேற யார்ட்டையும் இருக்குன்னு පරණ කට්ටිය අතේ. பழைய ஆக்கள் என்று சொல்லுவோமே. එතකොටත් කොන්ක්‍රීට් පාරට සල්ලි ඉල්ලනවා. அப்படின்னு சொல்லக்குள்ளே கான்கிரீட் ரோடு காசு கேட்கிறாங்க. අපි බලන මොකද්ද? நாங்க என்னத்தை பார்ப்போம்? පාරට කොන්ක්‍රීට් කොච්චරද සාක්කුවට කොච්චරද? ரோட்டுக்கு எவ்வளவு போகும், பொக்கட்டுக்குள்ள எவ்வளவு போகும்னு பார்ப்போம். දෙන්න ඕනද? நான் கொடுக்கணுமா? මධ්‍යම ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නැතුව සල්ලි ආරක්ෂා කරලා, மத்திய அரசாங்கம் வந்து களவெடுக்காம காசை வந்து பாதுகாக்குது. නාස්ති කරන්නේ නැතුව සල්ලි ආරක්ෂා කරලා, வீண் விரயம் செய்யாம பாதுகாக்குது. දේශීය ආදායම් දෙපාර්තමේන්තුව සතිපතා කැඳවලා ආදායම් උපයගෙන, வருமான வரி திரைக்களத்தை கொண்டு நாங்கள் வந்து சரியான வகையில் මේ දෙපාර්තමේන්තුව නිසිපතා කැඳවමින් ආධාර උපයගෙන நாங்கள் வந்து சுங்க திரைக்களத்தை கொண்டு நாங்கள் விசாரிச்சு கொண்டு අපි සල්ලි එකතු කරනවා. நாங்கள் காசு சேர்க்கிறோம். එකතු කරලා මඩකලපුව නගර සභාවට එවනවා நாங்கள் மட்டக்களப்பு மாநகர சபைக்கு அனுப்புறோம். හොරකම් කරන්න. இங்க களவெடுக்க එවන්න ඕනද? நாங்க அப்படி அனுப்பணுமா? අන්තියනොට බලන්න ඕනේ එවන්න. உங்களுக்கு கொம்பு இருக்கான்னு பார்க்க එවන්නේ මතක තියාගන්න. நாங்க அனுப்ப மாட்டோம். හොරකම් කරන්න සතයක් මඩකලපුව නගර සභාවට මහා ආණ්ඩුවෙන් එවන්නේ. களவெடுக்கிறதுக்கான ஒரு சதத்தை நாங்க கொடுக்க போறோம். එහෙනම් මඩකලපුව මහනගර සභාව அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாநகர சபை අපේ ජාතික ජනබලවේග කට්ටිය අතේ නම් තියෙන්නේ. எங்க தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் கையில அந்த අපිට විශ්වාසයි. எங்களுக்கு விசுவாசம். යෝජනාව ඇස් පියාගන්න අනුමත කරලා සල්ලි වන්න පුළුවන්. සතයක් හොරකම් කරන්නේ නැති නාස්ති කරන්නේ නැති නගර සභාව. கண்ணை மூடிக்கொண்டு நாங்கள் வந்து காசை கொடுக்கலன்னு சொல்ல களவெடுக்க மாட்டாங்கன்னு சொல்ற விசுவாசம் அங்க இருக்கு. එහෙනම් හැදෙන්න ඕන මොන නගර සභාවක්ද? அப்படி சொல்ல என்ன மாதிரி நகர சபை இருக்கணும்? ආණ්ඩුව හොරකම් කරනවා. மேல வந்து ආණ්ඩුව හොරකම් කරන්නේ மத்திய அரசாங்கம் களவெடுக்கிறேல නගර සභාව හොරකම් කරනවා. நகர சபை களவெடுக்கும். ආණ්ඩුව නාස්ති කරන්නේ නේ. மத்திய அரசாங்கம் வீண் விரயம் செய்யாது. නගර සභාව නාස්ති කරනවා. நகர சபை வீண் விரயம் செய்யும். එහෙම නගර සභාවක් හදලා වැඩක් නැහැ නේ. அப்படி நகர சபையை உருவாக்கி வேலை එහෙනම් හදන්න ඕන මොකද්ද? அப்படின்னா என்ன செய்யணும்? ආණ්ඩුව හොරකම් කරන්නේ மேல அரசாங்கம் களவெடுக்காது. නගර සභාව හොරකම් කරන්නේත් නෑ. நகர சபையும் களவெடுக்காது. ආණ්ඩුව නාස්ති කරන්නේ නෑ. அரசாங்கம் வந்து வீண் விரயம் செய்யாது. නගර සභාව නාස්ති කරන්නේත් නෑ. நகர சபை வீண் விரயம் செய்யும். ආණ්ඩුව ජනතාවක වැඩ කරනවා.
அரசாங்க மக்களுடன் வேலை செய்யும் නගර සභාව ජනතාවක වැඩ කරනවා. நகரசபை மக்களுடன் வேலை செய்யும் අන්න එහෙමනම් හදන්න ඕන කාගේ නගර සභාවක්ද? அப்படின்னு சொல்லக்கூடாது வந்து என்ன மாதிரி ஒரு நகரசபை உருவாக்கணும் ඒකට හදන්න ඕනකම තිබෙන්නේ அதுக்கு உருவாக்க வேண்டிய தேவை ජාතික ජනබලවේගයේ නගර සභාවක්. தேசிய மக்கள் சக்தி நகரசபை ඒ නිසා ගොඩක් කතා අවශ්‍ය නැහැ. அப்படின்னா நிறைய கால தேவையில்லை ආණ්ඩුවට සමාන්තරව அரசாங்கத்துக்கு சமாந்தரமாக ආණ්ඩුව වැඩ කරනකොට அரசாங்கம் வேலை செய்யக்குள்ள නගර සභාව කකුලෙන් අදිනවා. நகரசபை வந்து கால்ல இழுக்கு එහෙම නගර සභාව හදන්න එපා. அப்படி காலை பிடிச்சு இழுக்கிற ඒ නිසා මේ මඩකලපු දිස්ත්‍රික්කයේ ஆகவே மட்டக்களப்பு மாவட்டத்தில் නගර සභා, நகரசபை ප්‍රාදේශ සභා பிராதேசிய சபை මේ ඔක්කොම බාර වෙන්න ඕන. இந்த எல்லாத்தையும் நான் ජාතික ජනබලවේගයට කියලා අපි ඉල්ලනවා. தேசிய மக்கள் சக்தியை கொடுக்க சொல்லி நாங்கள் கேட்கிறோம் විශේෂයෙන්ම යුතුයකමක් තියෙනවා මඩකලපුවට. விசேடமான ஒரு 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 தேவை இருக்கின்றது පෞගිය මහචන්දදී கடந்த பொது தேர்தல்ல ප්‍රතිඵල ලැබෙන මොකක් නිසාද? நான் சொன்ன அந்த முதல்ல சொன்ன எல்லா பிரதிபலனும் ஏன் கிடைக்கிற අනිත් දිස්ත්‍රික් වලින් අපි දිනවපු නිසා. நாங்க எல்லா மாவட்டத்திலையும் வெண்டபடியா දැන් එනම් සාධාරණීට කරන්න තියෙනවා. அப்படினால இப்ப வந்து அந்த ஒரு ஒரு நியாயத்தை வந்து உறுதிப்படுத்தணும் හරි මහචන්දදී අපි ආවේ නෑ. හා நான் வரையில சொல்லுவோமே வந்து பொது தேர்தல்ல අපි කරන වැඩ ගැන සැකයක් තිබ්බා. හා நாங்கள் செய்யற வேலை தொடர்பா உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது රට පුරා සියලු දිස්ත්‍රික්ක இலங்கையில எல்லா மாவட்டத்திலையும் ජාතික ජනබලවේගයේ කොඩිය ඔසවනකොට தேசிய மக்கள் சக்தி வெள்ளக்குள்ள මඩකලපුවේ කොඩිය ටිකක් යටින් තිබ්බේ. மட்டக்களவுல வந்து கொடி கொஞ்சம் கீழான் இருந்தது හරි නෑ නේද ඒක? அது கொஞ்சம் சரியில்லை தானே මොකද හිතන්නේ? என்ன நினைக்கிறீங்க ඒක හොඳද? அது நல்லமா මං අර කලින් කියපු ඔක්කොම පොතේලා මොකක් වෙයිද කියලා හිතා ගන්න බැරුව හිටියා. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகம் இருந்தது මහචන්දර කමක් නෑ. பொது தேர்தலுக்கு பரவாயில்லை හැබැයි මේ ඡන්දෙට ஆனா இந்த தேர்தல்ல අපි ආවා. நாங்க வந்திருக்கோம் කරන වැඩේ පෙන්නලා තියෙනවා. செய்யற வேலையை சொல்லிருக்கோம் කට්ටිය අත්අඩංගුවට තරම් තියෙනවා. ஆக்களை வந்து கைதும் වැඩ செய்திருக்கோம் ටික පරන් අරගෙන තියෙනවා. வேலையை துவங்கி இருக்கோம் එහෙනම් මේ ඡන්දෙදී ஆகவே இந்த தேர்தலில் දිනවන්න ඕන මොකද්ද? யார வெல்ல வைக்கும் ජාතික ජනබලවේගයට தேசிய மக்கள் මේ சக்தி මඩකලපුව දිස්ත්‍රික්කයේ இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் සියලු ප්‍රාදේශ සභා නගර සභා බාර දෙන්න කියලා මං ඉල්ලමින් එල්ලා- නතර වෙනවා. බොහොම ස්තුතියි හැමදිනාටම. நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா பிரதேச சபை நகர சபையும் உங்களுக்கு வழங்க சொல்லி கேட்டுக்கொண்டு நான் முடி